கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எர்மிட்டில் இருக்கிற டோர்னமெண்ட்டில் ஒரு ஸ்டேஜ் முடிக்க போகிறோம் காய்ஸ். ஏற்கனவே நான் லின்ஸை முடிச்சுட்டேன், அதை உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன் காய்ஸ். இப்போ நம்ம ஷேடோ ஃபைட் 2ல் இருக்கிற எர்மிட்டோட டோர்னமெண்ட்டில் 6ஓட ஸ்டேஜை முடிக்க போகிறோம் காய்ஸ், 5ஓட ஸ்டேஜை. இதை முடிச்சுட்டு நான் அடுத்து எர்மிட்டை போட்டு தள்ளுற வீடியோ போடுறேன் காய்ஸ். அன்லிமிட்டட் காயின்ஸ் அண்ட் டைமண்ட்ஸ் எப்படி எடுத்துன்னு சொல்லித்தரேன் காய்ஸ். அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன் காய்ஸ். இப்போ வளவலா கொலன்னு பேசாமல் போகலாம் வீடியோக்குள்ளே. இந்த ரவுக் நான் லென்ஸ்லேயே போட்டு தள்ளிட்டு இவங்களும் மறுபடியும் வந்திருக்காங்க காய்ஸ். இவங்க ஸ்பேம் போட்டு தள்ளிடுவான் பையன். என்கிட்டே வந்து அடி வாங்குறியான். வாடா, கையில் என்ன ஆயுதம் இருக்குது பார்த்தியா? அவ்வளோதான், சாவுடா. அவ்வளோதான் கைஸ். இந்த ஆயுதம் அவ்வளோ பவர்ஃபுல் கைஸ். ஸ்டார் 7 8 போட தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. நைட்டு முழுக்க விளாண்டு எடுத்துனேன். வர்றா போடா, சாவுடா கைஸ். அவ்வளோதான் கைஸ். நாளைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் கைஸ். உங்களிடம் விடைபெறுவது மொரட்டு தமிழ் கேமிங். டாட்டா, பாய் பாய், see you tomorrow. I love you guys.